ஹாய் ஹலோ வெல்கம் பேக் டு மை யூடியூப் சேனல் லைஃப் ஆஃப் மோகனா. இன்றைக்கி இந்த வீடியோவில் சளி அதுக்கப்புறம் வர இருமல் பற்றி ஒரு ஃபுல் டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கான ஹோம் ரெமெடிஸ் பற்றி நான் என்னென்ன ட்ரை பண்ணேன், என்னென்ன ஒர்க் அவுட் ஆச்சு அப்படிங்கிறத பற்றியும் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். ஸோ இதே மாதிரி பேபி கேர், மதர்ஸ் கேர் அண்ட் வெயிட் லாஸ் ஆஃப்டர் ப்ரெக்னென்சி பற்றி தெரிஞ்சுக்கணுன்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நிறைய பேர் சேனல் பார்த்துட்ருக்கீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமலே பார்த்துட்ருக்கீங்க. ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் பாருங்கள், அப்போ தான் சேனலோட க்ரோத்துக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ ஃபுல்லாக ரெய்னி சீசனாக இருக்குது. அதிக பேர்த்துக்கு பாதிக்கப்படுறது சளி, இருமல் தான். காய்ச்சல் பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ இதுக்கு முன்னாடி போட்டேன். ஸோ இதில் காய்ச்சல் பற்றி நம்ம எதுவும் பேச வேண்டாம், சளி அதுக்கப்புறம் இருமல் பற்றி மட்டும் பேசலாம். நான் குழந்தைங்களுக்கு ஏன் சளி இருமல் வருது அப்படிங்கிறத பற்றி தான் சொல்கிறேன். நிறைய பேர்த்துக்கு சளி எதனால் வருது அப்படின்னா, உங்கள் யாருக்காவது சளி இருமல்லாம் இருந்தது அப்படின்னா அது ஈஸியாக உங்கள் குழந்தைக்கு பரவிடும். உங்கள் குழந்தையோட இம்யூனிட்டி பவர் ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ நீங்கள் உங்களை விட பெரியவங்களை விட இம்யூனிட்டி பவர் குழந்தைங்களுக்கு ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். ஸோ உங்கள் குழந்தைங்களோட விளையாடுற சின்ன குழந்தைங்க, இல்லை குழந்தையோட அம்மா அப்பாவுக்கு, பக்கத்து வீட்டுக்காரங்க, அந்த குழந்தைக்கிட்ட போகிறவங்க, பேசினவங்க, அப்படி யாராவது ரொம்ப கிட்ட போனாலே அவங்க இருமல் சளி மூலமாக உங்கள் குழந்தைக்கு அது இன்ஃபெக்ஷன் ஆகி உங்கள் குழந்தையோட மூக்கு வழியாகவோ வாய் வழியாகவோ போய் அது சளியாக அதுக்கப்புறம் வெளியில் வரும். நம்மளோட பாடிக்குள்ளே போகிற வைரஸ் அதுக்கப்புறம் பாக்டீரியா நம்மளோட பாடி அதுக்கு எகெயினிஸ்டாக ஃபைட் பண்ணி அதை வெளியில் தள்ளும். பாடி வின் பண்ணிவிட்டு வெளியில் தள்ளும். ஸோ வெளியில் தள்ளுறது தான் நம்ம சளி அப்படின்னு சொல்லி யூஸ்வலாக சொல்கிறோம். சளி மூக்கில் ஒழுக ஆரம்பிச்சிட்டாலே நம்மளோட பாடி வின் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். நம்மளுக்கு ஃபீவர் குறைய ஆரம்பிச்சிடும். சளியாக மூக்கில் ஒழுகிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு ஒருத்தருக்கு ஒரு மாதிரி, ஒரு சிலருக்கு 1 வீக் வரும், ஒரு சிலருக்கு 10 days வரும், ஒரு சிலருக்கு 15 days வரும். ஸோ என்னோடய பேபிக்கெல்லாம் சளி சரியாகிறதுக்கு 15 days ஆயிடுச்சு. ஸோ குழந்தைங்களுக்கு சளி வந்துருச்சு அப்படின்னாலே நம்மளுக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிரும், என்ன பண்ணுறதுனே தெரியாது. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னா, அவங்களோட நோஸ் ரெண்டுமே அடைச்சிக்கும். நோஸ் ரெண்டுமே அடைச்சிக்கிறதுனால அவங்களால மூச்சு விட முடியாது. நம்மளாக வாயில் மூச்சு விட்டுக்குவோம், குழந்தைங்களுக்கு வாயிலையும் மூச்சு விட தெரியாது. ஸோ அப்போ என்ன பண்ண முடியும்? ஒன்றுமே பண்ண முடியாது. நீங்கள் டாக்டர் கன்சல்டேஷன் போங்க கண்டிப்பாக. சளி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு அப்படின்னா, நானும் சளி ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னா உடனே டாக்டர் கன்சல்டேஷன் தான் போனேன். அவங்க சளிக்கு எனக்கு ஒரு மருந்து கொடுத்தாங்க. வர இருமல் ரொம்ப ஜாஸ்தியாக இருந்தது. வர இருமல் ஏன் வருது அப்படின்னா, இன்ஃபெக்ஷன் லங்ஸில் இன்ஃபெக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா வர இருமல் வரும். ரொம்ப குத்தி குத்தி இருமல் எடுத்துகிட்டே இருப்பாங்க, பார்க்குறதுக்கே ரொம்ப பாவமாக இருக்கும். என்னோடய பையன்னா ரொம்ப இரும்பிகிட்டே இருந்தான், கண்டினியூஸாக இரும்பிகிட்டே தான் இருந்தான். ரொம்ப இருமிகிட்டே இருந்தான். பகல் ஃபுல்லாக இருமினா, நைட் ஃபுல்லாக இருமினா, நைட் ஃபுல்லாக தூங்கவே இல்லை, நைட் ஃபுல்லாக இருமிகிட்டே இருந்தான். அதுக்கப்புறம் பால் குடிப்பான், இருமி அந்த பாலையே வாமிட் பண்ணிடுவான். பால் குடிச்சிட்டு திருப்பி இருமி அந்த பாலையே வாமிட் பண்ணிடுவான். நைட்டு ஃபுல்லாக விடி நைட்டு தான் முழிச்சிட்டே இருக்க வேண்டியதாக இருக்குது. 2 மூக்கும் அடைச்சிக்கும். ரொம்ப கஷ்டப்பட்டான். மூச்சு விடும்போது சத்தம் கேட்கும், மூக்கிலே ஒழுகிட்டே இருக்கும். ரொம்ப சிரமப்பட்டுட்டான். இந்த மாதிரி தான் உங்களோட பேபிஸ்க்கு இருந்ததுன்னா நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போயிருங்க. இருமலுக்கு வர இருமலுக்கு ஒரு டானிக் தருவாங்க. அதுக்கப்புறம் சளிக்கும் ஒன்று தருவாங்க. இது குழந்தைய ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண வைக்கும். சளி இருமல் எல்லாம் அவ்வளோக்கா குணப்படுத்தாது, கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ண வைக்கும். நானும் அதை வீட்டுக்கு கொண்டுட்டு வந்தவுடனே அந்த மெடிசின்ஸ் எல்லாம் கொடுத்துட்டே தான் இருந்தேன். அப்படி கொடுத்துட்டே இருந்தவுடனே என்னோடய குழந்தைக்கு சளி காய்ச்சல்லாம் உடனடியாலாம் சரியாகலை. அவன் கொஞ்சம் ரிலாக்ஸாக ஃபீல் பண்ணான், அவ்வளோதான். ஆனால் காஃப் சிரப் கொடுத்தாங்க. அந்த காஃப் சிரப் கொடுத்தோடனே அவனுக்கு கொஞ்சம் காஃப் கண்ட்ரோல் ஆச்சு. கொஞ்சம் நைட் ரிலாக்ஸாக தூங்குனான். அதுக்கப்புறம் நான் நிறைய ஹோம் ரெமெடிஸ் ட்ரை பண்ணினேன். ஆனால் ஒரு சில ஹோம் ரெமெடிஸ் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அது என்ன அப்படிங்கிறது நான் உங்களுக்கு ஃபைனலாக செஞ்சு காட்டுறேன். துளசி தான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று இதில். துளசியும் அதுக்கடுத்தது
திண்ணீர் பத்திரின்னு சொல்லுவாங்க. உங்கள் குழந்த வந்து பிறந்த உடனே நான் திண்ணீர் பத்திரி விதை வந்து வாங்கிட்டு வந்து எங்கள் வீட்டில் போட்டு வச்சுட்டேன். ஸோ திண்ணீர் பத்திரி செடி வந்து எங்கள் வீட்டில் வளர்ந்து ரெடியாக இருந்தது. அப்புறம் துளசியும் வந்து ஆல்ரெடி நான் விதை வாங்கிட்டு வந்து போட்டு வச்சுட்டேன். துளசியும் வளர்ந்து ரெடியாக இருந்தது. அந்த 2 தான் வந்து மூக்கடைப்பை வந்து ரிலீஃப் பண்ணுறதுக்கு, பையனோட மூக்கடைப்பை ரிலீஃப் பண்ணுறதுக்கு எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஸோ அதை வச்சு நான் அவனுக்கு ஆவி பிடிச்சேன். ஆவி பிடிச்சதுமே அவனுக்கு மூக்கடைப்பெல்லாம் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. நைட் நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா 2 மூக்குமே அடைச்சிக்கிச்சு. நைட்டு ஒரு 12 o'clock 1 o'clock இருக்கும். 2 மூக்குமே அடைச்சிக்கிச்சு. அவனால் வந்து மூச்சு விடவும் முடியல. வாய் வழியாகவும் அவனுக்கு மூச்சு விட தெரியல. 6 month தான் ஆகுது அவனுக்கு. ஸோ வாய் வழியாகவும் மூச்சு விட தெரியல. ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருந்தான். எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ஆனால் இந்த ஹோம் ரெமெடி வந்து எனக்கு ஆல்ரெடி தெரியும். ஸோ அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, இதுக்கு முன்னாடி நான் பேபிஸ்க்கு ட்ரை பண்ணது கிடையாது. சரி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நைட்டு 1 மணிக்கு போய் பொறிச்சிட்டு வந்து நாங்கள் போட்டு ரெடி பண்ணோம். ரெடி பண்ணி கொடுத்த உடனே அவனுக்கு நல்ல ரிலீஃப் ஆயிடுச்சு. மூக்கெல்லாம் நல்லா ரிலீஃப் ஆயிடுச்சு. நல்லா படுத்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். அதுக்கு முன்னாடி ரொம்ப இருமி பால்லாம் கதக்கிட்டு இருந்தான். அப்படி இருந்த பையன் நல்லா வந்து தூங்க ஆரம்பிச்சிட்டான். ஸோ நீங்களும் வந்து உங்கள் குழந்த பிறந்து கொஞ்ச நாள் ஆயிடுச்சு அப்படின்னாலே இந்த விதை வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் போட்டு வளர்த்துக்கோங்க. இல்லைன்னா உங்கள் அக்கம் பக்கத்தில் யார் வீட்லேயாவது இருந்தாலும் நீங்கள் இதை வந்து வாங்கிட்டு வந்து உங்கள் வீட்டில் வச்சு வளர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லது. நான் வந்து 2மே வளர்த்தி வச்சுருக்கேன். அதுதான் வந்து இந்த சளி காய்ச்சல் டைமில் வந்து என்னோடய பையனுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அப்புறம் காஃப் வந்து இருமல் வந்து ஒன்றுமே பண்ண முடியாது. நம்ம மூக்கில் இருக்கிற சளியை அது கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணுறதுக்காக சலைன் ட்ராப்ஸ் வந்து நீங்கள் டாக்டர்கிட்ட கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நீங்கள் சலைன் ட்ராப்ஸ் வாங்கிட்டு வந்து மூக்கில் விட்டு ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் வந்து இப்படி சக் பண்ணி இழுக்கிற மாதிரி பம்ப்ஸ் எல்லாம் அவைலபிளாக இருக்குது. அதை வாங்கிட்டு வந்து நல்லா கேர்ஃபுல்லாக ரொம்ப உள்ளே விடாமல் வெளியில் மேலாப்பில் வச்சு குழந்தையோட மூக்கடைப்பு அதில் சளியை வந்து நீங்கள் பம்ப் பண்ணி வெளியில் எடுக்கணும். ஸோ அந்த மாதிரி பம்பெல்லாம் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் வேணால் வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். நான் அதெல்லாம் வாங்கலை. என்கிட்ட நேச்சுரலாக ஹோம் ரெமெடியே இருந்ததுனால நான் இதே வந்து யூஸ் பண்ணிக்கிட்டேன். டெய்லியும் காலையில் ஒரு தடவை வந்து நான் ஆவி பிடிச்சேன். நைட்டு ஒரு தடவை வந்து ஆவி பிடிச்சேன். இந்த 2 டைம் ஆவி பிடிச்சதுனால அவனுக்கு நல்லா ரிலாக்ஸாக இருந்துச்சு. காலையில் நீங்கள் ஆவி பிடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு நைட் வரைக்கும் அவனுக்கு அதிகமாக மூக்கடைப்பு அந்த மாதிரியெல்லாம் வராது. ஸோ நீங்கள் திருப்பி வந்து நைட்டு ஆவி பிடிச்சிங்க அப்படின்னா திருப்பி நைட்டு அவங்க வந்து நல்லா தூங்குவான். ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் ஒரு எண்ணெய் ரெடி பண்ணேன். ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, நீங்கள் பகலில் வந்து சாதாரண வெயில் காலம் அந்த மாதிரியான டைமில் வந்து நார்மலாக நம்ம மசாஜ் பண்ணுறதுக்கு நிறைய ப்ராடக்ட்ஸ் இருக்குது. அந்த மாதிரி ப்ராடக்ட் ஆயில்ஸ் எல்லாம் வாங்கி நம்ம மசாஜ் பண்ணி விட்டு குழந்தைய குளிக்க வைப்போம். ஆனால் இந்த மாதிரி குளிர்கால டைம்லலாம் வந்து நம்ம அந்த மாதிரி பிராண்டெல்லாம் யூஸ் பண்ணி மசாஜ் பண்ண முடியாது. ஸோ அப்போ வந்து நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி ஒரு சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க. நான் வந்து பர்சனலாக மற்ற டைமில் இந்த மாதிரி ரெய்னி சீசன்லாம் இல்லாத டைமில் வந்து என்ன பண்ணுவேன்னா, நான் வந்து ஹிமாலயா தான் யூஸ் பண்ணுறேன். ஹிமாலயா மசாஜ் ஆயில் யூஸ் பண்ணி மசாஜ் பண்ணி குழந்தைய குளிக்க வைப்பேன். ஸோ இந்த மாதிரி ரெய்னி சீசன், வின்டர் சீசன் இந்த மாதிரியான சீசன்லலாம் நானே ஸ்பெஷலாக வந்து ஒரு எண்ணெய் காய்ச்சுவேன். அந்த எண்ணெய் காய்ச்சி அதை வந்து நெஞ்சில், முதுகில், கையில், காலில் இதெல்லாமே வந்து நல்லா தேய்ச்சி விடுவேன். தேய்ச்சி விட்டு நைட்டு தூங்கும்போது அதை தேய்ச்சி விட்டு தான் தூங்க வைப்பேன். திருப்பி பகலில் காலையில் எழுந்திரிச்ச உடனே ஃபஸ்ட்டு அதை தேய்ச்சி விட்ருவேன். குளிக்கிறதுக்கு முன்னாடி வந்து நான் அதை தேய்ச்சி விட்டு தான் குளிப்பேன். அந்த மாதிரி பண்ணிங்கன்னா உங்கள் குழந்தைக்கு வந்து சளி, காய்ச்சல், சளி வந்து வராது. சளி வந்து நெஞ்சில் நிறைய கட்டி இருந்தாலும் கூட அந்த சளியை வந்து எடுத்துடும். நான் இப்போ ரீசெண்டாக அதை தான் வந்து யூஸ் பண்ணேன். நைட்டும் அதை தான் யூஸ் பண்ணுவேன். திருப்பி காலையிலையும் அதை தான் யூஸ் பண்ணுவேன். குளிக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரியான வின்டர் சீசன்லலாம் நான் அதை தான் வந்து யூஸ் பண்ணேன். ஸோ அதை கூட நான் ஃபைனலாக எப்படி செஞ்சேன் அப்படிங்கிறத வந்து காமிக்கிறேன். நீங்கள் அதையும் கூட அந்த மாதிரி செஞ்சு நீங்கள் உங்கள் குழந்தைக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ நீங்கள் அதை நான் ஃபைனலாக எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள்.